எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சனிக்கிழமை எங்களோட பொழுது எப்படி போச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். சாயங்காலம் நாங்க என்னென்ன வேலைகள்லாம் பண்றோம் அப்படின்றத பார்க்க போறோம். அது கூடவே சேர்த்து சளி, இருமலுக்கான ஒரு மூலிகை தண்ணி பார்க்க போறோம். அப்புறம் ஒரு முட்டைக்கோஸ் வடை எப்படி செய்யலான்றதையும் பார்க்கலாம் வாங்க. அண்ணன் எல்லோ பெல்ட் எப்படா வாங்கினேன்? காசு கட்டியா? எப்படா வாங்கின தம்பி? டெஸ்டிங் பண்ணி. ஆமாம், டெஸ்ட் பண்ணி வாங்கியிருக்கேன். கம்பெனி சீக்கிரட்டை வெளியில் சொல்லக்கூடாது, சரியா? இந்த வீடியோ சனிக்கிழமை சாயங்காலம் 3 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ண வீடியோ தான். முதல்ல இந்த சளி, இருமலுக்கான மூலிகை தண்ணி சொன்னேன் இல்லையா, அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பசங்க 2 பேரும் ஹால்ல உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. மறுநாள் சண்டே அன்னைக்கு இங்க ஸ்கூல் ஸ்டார்டிங் இல்லையா, அதனால வந்து டிக்டேஷனுக்குலாம் படிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் வந்து பிள்ளைங்களுக்காக வந்து மூலிகை தண்ணி வந்து ரெடி பண்ண போகிறேன். இது வந்து சளி இருமலுக்கு ஆன மூலிகை தண்ணி. சளி நிறையா இருக்கிற டைமில் நம்ம வெறும் சுடு தண்ணியை மட்டும் காய்ச்சி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தண்ணி போட்டு வச்சோம்னா இதை தொடர்ந்து அவங்க குடிச்சிக்கிட்டே இருந்தாங்கனாக்கா சளி வந்து கரைஞ்சிரும். அதுக்காக தான் நான் இது வந்து பண்ணுறேன். சளி வந்து அதிகமாக இல்லை, 2 பேரும் லைட்டாக இருமுற மாதிரி தெரிஞ்சுது. அதனால சரி வெறும் சுடு தண்ணியை குடிக்கிறதுக்கு இதை போட்டு வச்சோம்னாக்கா அவங்க இதை தொடர்ந்து இதை குடிச்சிட்டு வந்தால் அந்த இருமல் சரியாயிடும் அப்படின்னு. அதுக்கு நான் வந்து மஞ்சக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது மஞ்சக்கிழங்கு, ஆனால் இஞ்சி மாதிரியே இருக்குது பாருங்கள். இது நம்ம ஊர் இஞ்சி. அதாவது வேறு இஞ்சி வந்து பெருசாக கிடைக்கும், அதில் வந்து அவ்வளோ காரம் இருக்காது. அதனால நான் வந்து நம்ம நாட்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மஞ்சக்கிழங்கு வந்து சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்கிது. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். இது வந்து 50 ஃபில்ஸ், அதாவது 1 கிராம்ஸ்க்கு கம்மியாக தான் வாங்கியிருக்கிறேன். இதில் கொஞ்சமாகவே நம்ம எடுத்துக்கலாம், தோல் எல்லாத்தையும் இழைச்சிட்டு. அதுக்கப்புறம் மிளகு, கொஞ்சோண்டு ஓமம், ஒரு 2 வெத்தலை. இது சின்ன சின்ன வெத்தலையாக இருக்கிறதுனால அது 2 எடுத்திருக்கேன். இதை தான் வச்சு நான் இன்றைக்கி ஒரு மூலிகை தண்ணி ரெடி பண்ண போகிறேன். வாங்க அதை பார்க்கலாம். இந்த மஞ்சக்கிழங்கு ஏன் எடுத்திருக்கேன்னா, மஞ்சத்தூள் வந்து இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். இருந்தாலும் வந்து அந்த மஞ்சத்தூள் வந்து அவ்வளோ எஃபெக்ட் கிடையாது. அதில் ஒரு சில சமயம் அதில் கலப்படங்கள் கூட சேர்த்துப்பாங்க, அது எஃபெக்டிவாகவும் இல்லை. அதனால தான் நான் வந்து மஞ்சக்கிழங்கு வாங்கியிருக்கேன். இது தோல் இழைக்கும் போதே அவ்வளோ வாசனை, நல்லா மஞ்சள் வாசனை. அதுக்கப்புறம் இஞ்சி வந்து இந்த இஞ்சி எடுத்திருக்கேன். அந்த பெருசாக இருக்கும் பாருங்களேன், இஞ்சி இழைக்கிறது கூட ஈஸியாக இருக்கும். அந்த இஞ்சி வந்து இவ்வளோ காரம் இருக்காது. இது லைட்டாக அதை நாக்கில் வச்சோடனே அவ்வளோ கசப்பு, அவ்வளோ காரம். இதில் அந்த இஞ்சியில் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், இதை விட கசப்பு இருக்காது. இது நல்லாவே இருக்குது. இது எல்லாத்தையும் நான் இப்போ வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி போட்டுக்க போகிறேன். நான் இதில் இப்போது இந்த கட் பண்ணி வச்சுருக்க மஞ்சக்கிழங்கு, இஞ்சி, அப்புறம் மிளகு, ஓமம். ஓமம் வந்து இல்லைனாலும் பரவாயில்ல, எது கிடைக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இஞ்சி கிடைச்சா இஞ்சி ஓகே, இஞ்சி அப்படி இல்லைன்னா சுக்கு போட்டுக்கலாம். எது நம்ம வீட்டில் கை வைத்தியத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கோ அது படி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நான் தண்ணியில் போட்டுக்கிறேன். அந்த வெத்தலையை வந்து நல்லா அந்த வெத்தலை. இப்போ இந்த மூலிகை தண்ணிக்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா அந்த ஐட்டங்கள்லாம், இதில் ஏதாவது ஒன்று இல்லைன்னா கூட விட்டுறலாம். அது இல்லாமல் கூட இந்த தண்ணி பண்ணலாம். இப்போ வெத்தலையெல்லாம் வந்து எல்லா டைம்லேயும் கிடைக்காது. வெத்தலை இல்லாத டைமில் நான் இந்த மாதிரி பொருட்கள் மட்டுமே போட்டு கூட செய்வேன். அதுபோல் இந்த மஞ்சக்கிழங்கு இல்லைனாலும் வெறும் மஞ்சள் தூள் மட்டும் போட்டு செஞ்சுக்கலாம். இந்த தண்ணி வந்து வெறும் நம்ம நார்மலாக தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்பலாம் ஒன்றும் எஃபெக்ட் ஒன்றும் தெரியாது. ஆனால் மறுநாள் 3வது நாள் பார்த்தீங்கன்னா, அந்த சாறு இறங்க இறங்க நல்லா ஒரு எஃபெக்ட் தெரியும். நம்ம இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணியை காய்ச்சி அதில் ஊற்றிக்கலாம், ரொம்ப காரமாக இருக்க வேணாம் அப்படின்னு நினச்சோம்னா. இப்போ நான் அந்த கஷாயத்தை வந்து இதில் தான் ஊற்ற போகிறேன், அந்த மூலிகை தண்ணியை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபில்ட்ரு பாட்டில். டீ, காஃபி அந்த மாதிரி ஃபில்டரெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது நான் வந்து சம்மர் வரப்போகுது இங்கே, அதுக்காக வந்து வாங்கினேன். புதினா, சீரகம் அந்த மாதிரி தண்ணிக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்டர் ஒன்று இருக்குது, அதுக்காக வாங்கிட்டு வந்தேன். சரி இப்போ எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யூஸ் பண்ணுறேன். இது டைரெக்டாக வந்து அடுப்பில் வைக்கக்கூடிய பாட்டு, அதாவது சிம்மில் வச்சுட்டு வைக்கிறது, ஹை ஃப்ளேமில் வைக்காமல் ஸ்மால் ஃபயரில் வச்சு இது வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. இது வந்து 15 கிராம்னு வாங்கினேன். ஒரு நாள் ஆஃபர் போட்டிருந்தாங்க, அப்போம்பொழுது நான் இது வந்து வாங்கினேன். சரி சம்மருக்கு தேவைப்படுமே அப்படின்ட்டு. இது நான் இப்போ அடுப்புலலாம் டைரெக்டாக வைக்க போகிறதில்ல. இதில் இந்த மூலிகை தண்ணி நம்ம காய்ச்சினோம்ல, அதைத்தான் இதில் ஊற்றி வைக்க போகிறேன். ஏன்னா பசங்க பொழுதன்னைக்கு குடிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு இது வசதியாக இருக்கும். இந்த ஃபில்டரில் அது பாட்டுக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கும், சாறு வந்து இறங்கிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் இதில் வந்து நிறையா ஊற்றிட்டேன். இது இந்த ஃபில்டருக்குள்ளே கிடக்கிறதுனால இதில் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் இருக்கிறதெல்லாம் அதில் அப்படியே சேர்ந்து இறங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வாங்கி இதை வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இதை இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே, முடிஞ்சு போச்சு. பசங்களுக்கு எப்போல்லாம் தண்ணி குடிக்கிறாங்களோ அப்போல்லாம் இந்த தண்ணி கொடுத்தோம்னா
இதோட எஃபெக்ட் எல்லாம் உள்ளே போன மாதிரி இருக்கும், தண்ணி குடித்த மாதிரி இருக்கும். நான் இங்க இந்த தண்ணி எடுத்துட்டு இருக்கிற சமயத்துல, நம்ம பசங்க 2 பேரும் சமத்தா உட்காந்து படிச்சுட்டு இருந்தது. பாப்பா வந்து ஏபிசிடி எக்ஸாம் நடக்குதாம். அதுக்காக உட்காந்துட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறா. அத வாங்க இப்ப பார்க்கலாம். அம்மா ம் ஜூபிட்டரே ரொம்ப மீடியம் பெருசா இல்லை சின்னதா? தெரியலையே. சண்டே இங்க இருக்கிறது பெரிய ஆமாம், பால். சன்னை சுற்றிலும் தான் மற்ற இதெல்லாம் அது என்ன பிளானட்லாம் சுற்றி ரவுண்ட் வரும். ஆமா, ஃபர்ஸ்ட் ஒன் தேர்டரே அடுத்து ம் மீடியம் சைஸ் வந்து அடுத்து. எர்த்தா? ஆமா, அப்புறம் குட்டியூண்டு வந்து குட்டியூண்டு வந்து 3 தான். குட்டியூண்டு தான் 3ஆ? நீ சொன்னக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது. அப்புறம் சன்னு நம்மளோட ரொம்ப ஃபாரா இருக்கும்போது சின்னதா தெரியுது. அது வந்து பிக் பால். ஆமாம், அது ரொம்ப ஹைட்டில் இருக்கிறதால நம்மளுக்கு ஸ்மாலாக தெரியுது. சன்கிளாஸ் போட்டோம்னா அது பார்க்க சின்னதா தெரியும். அப்புறம் நம்ம இடத்துலேருந்து மேலே போனோம்னா நம்ம அந்த பாலை பார்ப்போம், பெருசாக இருக்கு. ம் சரி, படிங்க. டாபிக் மாதிரி போகுது. டிக்டேஷன் வேர்ட்ஸை படிங்க. யூனிவர்ஸ். ம் எழுதியாச்சடா கண்ணுக்குட்டி? வெரி குட், வெரி குட். ஸ்மால் லெட்டர் இசட் வந்து இப்படி தான் போடணுமோ? ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே, கரெக்டாக தான் போட்டிருக்கேன். அடுத்தது அப்படி தான்டா போடணும் இசட்டு. அடுத்து சொல்கிறேன், எழுது. சரி, அடுத்தது சொல்கிறேன், நீ படி. அவளுக்கு சொல்லும்பொழுது நீ அவளை வேடிக்கை பார்க்கக்கூடாது. உனக்கு சொல்லும்பொழுது அவள் உன்னையும் வேடிக்கை பார்க்குறா. தனித்தனியாக உட்கார வச்சிருவேன் 2 பேத்தையும். எஸ், ஒழுங்கா படி சாமி. நாளைக்கு 15 out of 15 எடுக்கணும். போன டைம் எத்தனை ராங் வாங்கினேன் டிக்டேஷனில்? 4 வேர்ட்ஸ் போன வாட்டி ராங் வாங்கியிருந்தேன். அதுக்கு முன்னாடி 12 out of 12 எடுத்திருந்தேன். போன டைம் விட்டுட்டில்ல, இந்த டைம் கரெக்டாக எழுதிடணும். படி, நல்லா படிங்க. ஒழுங்கா உட்காந்து படி சாமி. ம் எஸ்மா, என்ன இசட் மாதிரியே திருப்பி போட்டு வச்சிருக்க? எஸ் எப்படிமா போடணும்? எஸ் எப்படி போடணும்? 8 மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும்ல. லைனா எழுத சொன்னா கடகடன்னு எழுதிடுற. இந்த மாதிரி கிராஸ் கொஸ்டின் கேட்டால் எழுத தெரில. என்னப்பா? பெல்ட் நம்பர் போடல. என்ன நம்பரு? அந்த இதை போட்டுக்கல. இல்ல, சரிந்தா, இது வந்து புது நம்பர். ஆனா வேற நம்பர் இங்க போடணும், இங்க போடணும். அதில் ஆல்ரெடி இது ரிட்டர்ன் பண்ணியிருக்காரு. அம்மா, அண்ணன் எல்லோ பெல்ட் எப்படா வாங்கினேன்? காசு கட்டி. காசு கட்டியா? எப்படா வாங்கின தம்பி? டெஸ்டிங் பண்ணி. ஆமாம், டெஸ்ட் பண்ணி வாங்கியிருக்கேன். கம்பெனி சீக்கிரட்டை வெளியில் சொல்லக்கூடாது, சரியா? இந்தா இந்த அந்த வெத்தலை சாரை குடிச்சிட்டு கிளம்பு. எங்கே அந்த ஒயிட் பெல்ட்டமோ? அதை நீ வச்சுக்கிட்டியா? குடி தம்பி, கால் பண்ணிடுவாங்க போகணும். என்னது? இந்த தரேன். உனக்கு வேணுமா? குடிக்கிறியா? வெரி குட். தொண்டை கட்டி இருக்குல்ல, உனக்கு எடுத்துரும் இதை குடிச்சா. எப்படி இருக்கு தம்பி அது கசாயம்? சூப்பராக இருக்கா. ஓவர் ஆக்டிங் பண்ணாத. 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 50 ரூபாய்க்கு நடிக்கிற. காரமாக இருக்கா? கசப்பாக இருக்கா? வெறும் தண்ணி குடிக்கிற மாதிரி தானே இருக்கு. ஆமாம், அது வந்து வேப்பங்குழம்பு குடிக்கிறதுக்கு. நீ தான் கத்துவ. அண்ணன் வாங்கி குடிச்சிட்டு போயிடுவேன். முதல்ல நான் அல்லவே இப்ப கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது குடிக்கும் போது அழுவா. ஆமா, கரெக்ட்.
கரெக்டாக சொன்னேன். ம் இப்போ அழுகாமல் வாங்கி குடிச்சிட்ட. இதுவும் வைப்போம். இது வேப்பங்குழந்து இல்லை, வெத்தலை. அதுக்குள்ள வெத்தலை போட்டு அமுக்கலையா? ம் இரு, உனக்கு போய் டம்ளர் வச்சுட்டு வரேன். தனியாக போட்டு நல்லா அமுக்கலையா? ஆமாம், நல்லா வந்துருச்சு நிறையா. வந்துருச்சு. என்ன போதும், எடுத்து குடி. அழகா இருக்கு. எது அழகா இருக்கு? இது இந்த பாட்டா? ஆமா, இது ஊத்தும் போது அழகா இருக்கு. சரி, நல்ல குடி. மஞ்சள் கலரா இருக்கு. மஞ்சள் கலரா இருக்கா? சர்பத்து குடி. என்ன சர்பத்தா? ம் நான் ஒண்ணுமே இல்லாம போட்டு வச்சிருக்கேன். ஒன்றுமே இல்லையா? டேஸ்டே இல்லை. டேஸ்டே இல்லையா? ஆமா, புளிஞ்சு ஊத்துறது நல்லா இருக்கு. புளிஞ்சு ஊத்துறதா? ஆமா. என்னடி சொல்ற அமுக்குட்டி? இல்ல, நல்லாத்தான் இருப்பாங்க. காரமா இருக்கா? கசக்குதா? கசக்குதா? ஏய், பொய் சொல்லக்கூடாது. கசப்பெல்லாம் இல்லை. இல்ல, கசக்குது. வெறும் தண்ணி தான் அது. சுடு தண்ணி குடிப்பீங்களே? சுடு தண்ணி வெள்ளையாக இருக்கும். நான் அதில் மஞ்சளாக போட்டு கலராக வச்சுருக்கேன் பார்க்குறதுக்கு. சுடு தண்ணி தான் இதுவும். இது என்ன சுடு தண்ணி மாதிரியே இல்லையே. ம் இல்ல, வெத்தலை சேர்ல போட்டு வச்சிருக்க. நீ அதை பார்த்ததுனால கண்டுபிடிச்சிட்ட. கராத்தே கிளாஸுக்கு இதுக்கு வந்துருச்சியா? வாயா போவோம். கால் பண்ணிட்டேன். குடிச்சிட்டு ஓடியா. வரப்போதா? நீ வீட்டில் இருக்கியா? நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். சரி சரி, குடிச்சிட்டு வா. நீ வரல என்ன அங்கே நிற்கிற? நீ இன்னும் வருவேன்ட்டு வரல என்ன அங்கே தேடிக்கிட்டு நீ என்ன இங்கே விளையாடிக்கிட்டு இருக்க? என்ன ஆசை? ஏற்கனவே அப்பா அதை வாங்கி கொடுத்தாருல, நீனும் உங்கள் அண்ணனை சேர்ந்து உடச்சி எடுத்துட்டீங்கல்ல. சரி, வச்சுட்டு வா, வாங்குவோம் அப்புறம். நம்ம வீட்டில் தான் வச்சுருந்தோம்ல, அப்பா வாங்கி கொடுத்தாருல. நீனும் உன் அண்ணன் என்ன பண்ணீங்க? உடச்சிட்டிங்க அதனால். சரி வாங்க, வீட்டுக்கு போகலாமா? என்னடா வரவே இல்லையே, கதவு வரைக்கும் வந்து இங்கே காணும்னு பார்த்துட்ருக்குறேன். அப்படியே இங்கிட்டு நீ எஸ்கேப் ஆகிட்ட. சரி வா, வீட்டுக்கு போமா? அண்ணன் போயிட்டான், வாங்க வந்துச்சு. இப்போ தம்பியை கொண்டு போய் கராத்தே கிளாஸ்க்கு வந்து அனுப்பிச்சி விட்டு நானும் பாப்பா மேலே வந்துட்டோம். 4 மணிக்கு வேன் வந்தது கரெக்டாக. பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி கிளாஸ் இல்லை, தம்பிக்கு மட்டும்தான் சனிக்கிழமை அன்னைக்கு. அதுக்கப்புறம் எதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும் போல் இருந்தது. அதனால் வந்து கடலைப்பருப்பு முதல்ல ஒரு 3 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். என்னென்னா முட்டைக்கோஸ் மசால் வடை செய்கிறதுக்காக. இப்போ நான் வந்து முட்டைக்கோஸை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு நிமிஷம் மட்டும் போட்டு எடுத்தால் போதும். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் எடுத்துடணும். அதை ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது முட்டைக்கோஸை தண்ணியில். என்னென்னா அந்த தண்டெல்லாம் வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து சுடு தண்ணியில் போட்டு எடுக்கிறேன். நீங்கள் வேணும்னா பச்சையாக கூட போட்டுக்கலாம் துருவிட்டு. அதுக்கப்புறம் நான் இப்போ இஞ்சியும் உப்பும் போட்டு கடலைப்பருப்பு வடைக்க அரைக்க போகிறேன். இஞ்சியை வந்து அடியில் போட்டு அரைச்சா தான் நல்லா மையாக அரையும். ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு வந்து கொரகொரப்பாக தானே அரைக்க போகிறோம். அதனால் இஞ்சியை மேலாப்பில் போட்டோம்னா சரியாகவே அரைக்காது. அதான் நான் அடியில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சோம்பும் போட்டு வடைக்கான மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸும் கொஞ்சோண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு வடைக்கான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடையை தட்டி எடுத்துடலாம். இந்த வடை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து வாரம் சந்தை நடக்கும் இல்லையா, அந்த பக்கம் கிராமத்து பக்கத்துலலாம். அந்த மாதிரி சந்தைக்கு போகும்போது எங்கள் வீட்டில் வந்து வடையும் பஜ்ஜியும் வாங்கிட்டு வருவாங்க அம்மா.
அந்த மாதிரி வாங்கிட்டு வர வடையில இந்த மசால் வடை தான் இதுக்கு பேரு. ஆனா அதுல வெங்காயத்துக்கு பதிலா என்ன சேர்த்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடையில முட்டைக்கோஸ் தான் நெறைய சேர்த்திருப்பாங்க அந்த வடையில. ஏன்னா வெங்காயம் விலை வந்து ஜாஸ்தியா இருக்கும். அதனால முட்டைக்கோஸ் விலை கம்மியா இருக்கும். அத வாங்கி இதுல வந்து கலந்திருப்பாங்க. அது நம்மளுக்கு தெரியாது. அது மாரி வெங்காய பஜ்ஜி வாங்குனோம்னா, அதுல வெங்காயத்த காட்டிலும் முட்டைக்கோஸ் தான் வந்து அதிகமாவே இருக்கும். அத பார்த்துட்டு தான் சரி நம்ம இத ட்ரை பண்ணலான்னு நான் முன்னாடி ஒருக்கா இது வந்து செஞ்சேன். முட்டைக்கோஸ் வந்து பச்சையா தான் வந்து சேர்த்து செஞ்சேன். அது கொஞ்சம் அந்த தண்டெல்லாம் தடிமனா இருக்கிறனால கொஞ்சம் பிரிஞ்சு வராப்ல இருந்தது. அதனால தான் நான் இப்ப சுடு தண்ணீல போட்டு லைட்டா இது பண்ணிட்டு, அதுக்கப்புறமேட்டு நான் வடை சுடுறேன். நம்ம ஆளுங்க பாருங்க என்னெல்லாம் ட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்கன்னு. வெங்காயம் விலை ஏறி இருக்கும்பொழுது நம்ம வடையெல்லாம் செய்யணும், வெங்காய பஜ்ஜி செய்யணும் அப்படின்னா முட்டைக்கோஸ வச்சே செஞ்சுட்டு போயிரலாம். இத நான் அவங்கள்ட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். அவங்க வந்து கலப்படத்துக்காக சேர்த்துருக்குறாங்க. நம்மளுக்கு இதுவும் சத்து தானே அப்படின்ட்டு நான் அத செஞ்சுட்டேன். வடை சூப்பரா கிரிஸ்பா வந்திருந்தது நல்லா. சாப்பிடுறதுக்கு நல்ல டேஸ்ட்டா இருந்தது. வடிவேல் காமெடியில சொல்ற மாரி மசால் வடை தான்யா. அரும் சுவையும் நாக்குல உட்காந்து நடனம் ஆடுது. அந்த மாரி தான் இருந்துச்சு. ஏன்னா மசால் வடை எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்க அத சாப்பாட்டுக்கே வச்சு வந்து சாப்பிடுவோம் மசால் வடைய. அப்பாக்கெல்லாம் மசால் வடை செஞ்சாச்சுன்னா, அவங்க வந்து பழைய சாதத்துக்கு தான் வச்சு சாப்பிடுவாங்க எங்க அப்பா. சாம்பார் சோறுக்கு இதுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். ரசத்துக்கெல்லாம் சூப்பரா இருக்கும் இந்த வடை காம்பினேஷனு. எப்படி இருக்கு? கிறிஸ்பா இருக்கா? கடிச்சு காட்டு கிட்டத்துல. கிறிஸ்பா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்ற மாதிரி கிறிஸ்பா இருக்கு. நான் சாப்பிட்டுக்கிட்டேன். கிறிஸ்பா இருக்கு தெரியுமா? கடிச்சு காட்டு. தம்பிய கராத்தே கிளாஸ்லேருந்து அழைச்சிக்கிட்டு வந்துட்டு, அதுக்கப்புறம் பசங்க 2 பேத்தையும் குளிக்க வச்சேன். குளிக்க வச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்நாக்ஸ் வந்து குடுத்தேன். மசால் வடை ரொம்ப சூப்பரா இருந்தது. எனக்கு வந்து இந்த மசால் வடைய வெறும் வாயில சாப்பிடுறத விட, எனக்கு சாதத்துக்கு வந்து சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது எங்க ஃபேமிலியோட டிஷ். நாங்க ஃபேமிலியே வந்து சாதத்துக்கு தான் இத தொட்டு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும். நீங்களும் இத ட்ரை பண்ணி பாருங்க ஒருக்கா சாதத்து கூட வச்சு. என்னது அது? வடை. மசால் வடை. மசாலா வடையா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என்ன? நான் கராத்தேல நான் ஒயிட் பெல்ட், நான் அந்த ஒயிட் பெல்ட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. நான் எல்லோ பெல்ட் வாங்கிட்டேன். அதுக்காக இந்த வடை உனக்கா ஸ்பெஷலா எல்லோ பெல்ட் வாங்கினீல அதுக்காக. என்ன? எல்லா நாட்டிலும் இதுவே கிடைக்கும். அதுக்கு போய் இதை செய்யுங்க. என்னது? எல்லா நாட்டிலும் இதுதானே கிடைக்கும். நம்ம ஊர்லயும். ஏண்டி அதுக்காக இது சீப்பா போச்சா உனக்கு? இது எங்க வாங்க? அம்மா இது எங்க வாங்க? அம்மா செஞ்சேன். செஞ்சியா? அன்னைக்கு நைட்டு சாப்பாடுக்கு வந்து நான் சிம்பிளா தான் பண்ணியிருந்தேன். பெருசா ஒண்ணும் பண்ணல. சாதம் வடிச்சுட்டு, கத்திரிக்காய் போட்டு சாம்பார் மட்டும் வச்சிருந்தேன். சைட் டிஷ் எதுவும் பண்ணல. அதுக்கு தான் நம்ம மசால் வடை செஞ்சுட்டோமே அப்படின்ட்டு. இந்த மசால் வடைய வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டா இருக்கும் தயிர் சாதம். இப்போ ஊர்லலாம் நாங்க போன வருஷம் போயிருக்கும்போதெல்லாம் வெளியில கோவிலுக்கெல்லாம் போனோம். அதாவது லாங் டிரைவ் கோயிலுக்கு போகும்பொழுது, வீட்லேருந்து தயிர் சாதம் வந்து கட்டி எடுத்துக்கிறது. வெளியில போய் கடையில போயிட்டு மசால் வடை வாங்கிட்டு போறது. அவ்வளோ நல்ல காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டா இருக்கும். இது என்னன்னா, என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த மசால் வடை பிடிக்காது. சாப்பிடுவாரு. 1, 2 எடுத்து சாப்பிடுவாரு அவ்வளோதான். எனக்கு தான் இந்த வடை ஆல் டைம் ஃபேவரெட்டு. நான் இந்த வடை செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நான் செய்றேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் நம்ம வேற ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.